இவ்வளவு பேர் தான் வருவாங்களா? குறைச்சலாம் வருவாங்களா? ரொம்ப கம்மியா இருக்காங்க. 15 பேர் தான் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆனா வந்துருவாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்ஷும் மிலமேன தஸ்மை குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்ரம் ஹாவினமேன பூதலே ஸ்வயம் பூவகதாமாயம் ததா சிவபதியம். ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா நமஸ்தே. அப்தஹாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தானேஸ்வரி சிவபானுசுதேவியே பிரியமானி ஹரிபிரியே வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தியே வத்த பதினானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி, இது நீங்க இந்த ஸ்லைட்ல போட தெரியுதுங்களா உங்களுக்கு? தெரியுது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, இதை படிக்கலாம், படிங்க. படிக்கிறேன் பிரபுஜி. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பரமபுருஷர் என்பதில் ஐயமில்லை. இல்லை எனில் அவர் தமது தாயாரின் மடியில் 3 மாதங்களே நிரம்பியவராக இருக்கும் பொழுது தமது பாதத்தால் ஒரு வண்டியை கவிழ்ப்பதும், தவழ்ந்து செல்லும் குழந்தையாக இருக்கும் பொழுது ஆகாயத்தை தொடும் அளவிற்கு உயரமாக வளர்ந்திருந்த 2 அர்ஜுன மரங்களை வேருடன் பிடுங்கி எறிவதும் எப்படி சாத்தியமாகும்? பகவானை தவிர வேறொருவராலும் இத்தகைய செயல்களை செய்வது சாத்தியமில்லை. பொருளுரை. மன கற்பனையாலேயோ அல்லது பெரும்பான்மையானவாக்காலோ கடவுளை ஒருவனால் உண்டாக்கி விட முடியாது. இப்படி செய்வது புத்தியற்ற மக்களின் ஒரு பழக்கமாகிவிட்டது. பகவான் எப்பொழுதும் பகவானே. சாதாரண ஒரு ஜீவராசி எப்பொழுதும் பகவானின் ஒரு பின்ன பகுதியாகவே இருக்கிறான். பகவான் இரண்டற்ற ஒரு வரவாவார். ஆனால் சாதாரண ஜீவராசிகள் எண்ணற்ற பலராவார். இத்தகைய ஜீவராசிகள் அனைவரும் பகவானால் பராமரிக்கப்படுகின்றனர் என்பது வேத இலக்கியங்களின் தீர்ப்பாகும். கிருஷ்ணர் அவரது தாயின் மடி மீது இருந்த பொழுது அரக்கி பூதனை அங்கு தோன்றி குழந்தையை தன் மடி மீது வைத்து பாலூட்ட போவதாக யசோதையிடம் வேண்டினார். தாய் யசோதை அதற்கு சம்மதித்து மரியாதைக்குரிய ஒரு பெண்ணின் வேடத்தில் இருந்த பூதனையின் மடிக்கு குழந்தையை மாற்றினாள். பூதனை தனது முளைக்காம்பின் மீது விஷத்தை தடவிக்கொண்டு குழந்தையை கொல்ல நினைத்தாள். ஆனால் பகவான் அவளது முளையை உறிஞ்சுவது போல் அவளது உயிர் காற்றையும் சேர்த்து உறிஞ்சிவிட்டார். அதன் பின் 6 மைல்கள் நீளமுடையதென்று கூறப்படும் அந்த அரக்கியின் ராட்சச உடல் கீழே சாய்ந்தது. கிருஷ்ணரால் தம்மை 6 மைல்களை விட அதிக நீளமாக விரித்து கொள்ள முடியும். ஆனால் அந்த அரக்கியின் நீளத்துக்கு தம்மை விரிவடைய செய்து கொள்ளும் அவசியம் அவருக்கு இருக்கவில்லை. அவருடைய வாமன அவதாரத்தில் தம்மை ஒரு குள்ள பிராமணராக காட்டிக் கொண்டார். ஆனால் பலி மகாராஜனால் அளிக்கப்பட்ட 3 அடி நிலத்தை அளந்து எடுத்து கொள்வதற்காக தமது காலடியை அவர் பிரபஞ்சத்தின் உச்சி வரை லட்சக்கணக்கான மைல்கள் தூரம் விரிவடைய செய்தார். எனவே தமது உடல் அமைப்பை விரிவடைய செய்வதன் மூலமாக ஓர் அதிசயத்தை செய்வதென்பது கிருஷ்ணருக்கு அவ்வளவு கடினமானது அல்ல. ஆனால் யசோதையிடமுள்ள தமது ஆழமான தாய்ப்பாசத்தின் காரணமாக அவர் அதை செய்ய விரும்பவில்லை. தன் மடி மீதுள்ள கிருஷ்ணர் பூதனை அரக்கிக்கு ஈடாக தம்மை 6 மைல்கள் நீளமாக விரிவடைய செய்ததை யசோதை தேவி பார்த்திருந்தாள். அவளது இயற்கையான தாய்ப்பாசம் புண்பட்டிருக்கும். ஏனெனில் தன் மகனான கிருஷ்ணர் உண்மையில் பரம புருஷர் ஆவார் என்பதை அறிந்தவுடன் இயற்கையான தாய் என்ற முறையில் கிருஷ்ணரிடம் அவளுக்கு இருந்த தாய்ப்பாசத்தை யசோதாமாயி இழந்திருப்பாள். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பொறுத்தவரை அவர் தமது தாயின் மடியில் ஒரு குழந்தையாக இருந்தாலும் அல்லது பிரபஞ்சத்தையே வளர்ந்துவிட்ட வாமன தேவராக இருந்தாலும் அவர் எப்பொழுதுமே பகவான் தான்.
கடும் தவங்களை மேற்கொள்வதன் மூலம் பகவானாகலாம் என்று சிலர் நினைக்கின்றனர். ஆனால் இந்த முறையில் பகவானாக வேண்டிய அவசியம் கடவுளுக்கு இல்லை. கடும் தவங்களையும் விரதங்களையும் மேற்கொள்வதால் ஒருவன் பகவானோடு ஒன்றாகவோ அல்லது அவருக்கு சமமாகவோ ஆக முடியாது. ஆனால் பெரும்பான்மையான தெய்வீக குணங்களை அவன் அடைய பெறலாம். ஒரு ஜீவராசியால் அதிகமான தெய்வீக குணங்களை அடைய முடியும், ஆனால் அவனால் கடவுளாக முடியாது. ஆனால் கிருஷ்ணருக்கு எவ்வகையான தவத்தையும் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அவர் தமது தாயின் மடியில் இருந்தாலும், வளர்ந்து கொண்டிருந்தாலும் அல்லது வளர்ச்சியின் எந்த பருவத்தில் இருந்தாலும் எப்பொழுதுமே அவர் பகவான் தான். எனவே 3 மாத குழந்தையாக இருக்கும் பொழுதே அவர் சகடாசுரனை கொன்றார். இவன் யசோதா தேவியின் வீட்டில் உள்ள ஒரு வண்டிக்கு பின்னால் ஒளிந்திருந்தான். அப்பொழுது இங்கும் அங்குமாக தவழ்ந்து தம் தாயாரின் வீட்டு கடமைகளில் கிருஷ்ணர் தொந்தரவு செய்ததால் தாய் அவரை ஒரு உரலோடு பிணைத்து கட்டினாள். ஆனால் விஷமத்தனம் கொண்ட குழந்தை முற்றத்தில் மிகவும் உயரமாக வளர்ந்திருந்த இரு அர்ஜுன மரங்களை நோக்கி உரலை இழுத்து கொண்டே சென்றார். அந்த உரல் அவ்விரு மரங்களுக்கிடையில் சிக்கி கொண்டதால் அவை பயங்கரமான ஓசையுடன் கீழே சாய்ந்தன. யசோதா தேவி அச்சம்பவத்தை காண அங்கு வந்த பொழுது முற்றத்தில் தவழ்ந்து கொண்டிருந்த கிருஷ்ணர் தான் அச்சேதத்தை ஏற்படுத்தினார் என்பதை அறியாமல் பகவானின் கருணையால் கீழே சாய்ந்த மரங்களில் இருந்து குழந்தை காப்பாற்றப்பட்டதாக எண்ணினாள். இதுவே பகவானுக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையேயுள்ள அன்பை பரிமாற்ற முறையாகும். யசோதா தேவி பகவானையே தனது குழந்தையாக பெற விரும்பினார். அதற்கேற்றவாறு பகவானும் அவள் மடியில் ஒரு குழந்தையைப் போல விளையாடினார். ஆனால் அதே சமயம் தேவைப்பட்ட பொழுதெல்லாம் சர்வ வல்லமையுடைய பகவானின் பாகத்தையும் அவர் ஏற்றார். அத்தகைய லீலைகளை செய்து பகவான் அனைவருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றினார். குபேரனின் 2 மகன்கள் நாரதரின் சாபத்தால் மரங்களாக பிறந்தனர். பிரம்மாண்டமான அர்ஜுன மரங்களை வீழ்த்தி குபேரனின் 2 மகன்களுக்கு சாப விமோசனம் அளிக்க வேண்டும் என்பதுவே பகவானின் நோக்கமாகும். அதே சமயத்தில் யசோதையின் வீட்டு முற்றத்தில் தவழ்ந்து விளையாடும் ஒரு குழந்தையைப் போலவும் இருந்தார். தமக்கு சொந்தமான வீட்டின் முற்றத்தில் இத்தகைய திருவிளையாடல்களை கண்டு யசோதா தேவி உன்னத இன்பமடைந்தார். எல்லா சூழ்நிலைகளிலும் பகவான் பிரபஞ்சத்தின் இறைவனாகவே விளங்குகிறார். பிரம்மாண்டமான ரூபத்தில் இருந்தாலும் அல்லது சிறிய ரூபத்தில் இருந்தாலும் அகிலலோக நாயகனைப் போலவே அவரால் செயலாற்ற முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த 27வது பதத்துல ரொம்ப நமக்கு விளக்கப்பட்டது என்ன அப்படின்றத யாராவது சொல்ல முடியுமா? இந்த 27வது பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்காங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதாவது பகவான் இந்த உலகத்துல வர்றப்ப மனிதர்களை போலவே இருக்கிறாரு. ஆனா தான் ஒரு பகவான் அப்படிங்கிறத காட்டிக்கிறது இல்ல. ஆனா அவர் அந்தந்த லீலைகள் செய்யும் பொழுது தன்னுடைய அந்த பகவான் அவர் அப்படிங்கிறத அதுல இருந்து அவரும் மாறதில்லை. இப்ப ஒரு லீலை செய்யணுங்கிறப்ப பகவான் தன்னுடைய சுயரூபத்துல எல்லாம் செய்யறாரு. ஆனா ஒரு தந்தை ஒரு தாய்க்கு குழந்தையா இருக்கிற நேரத்துல அந்த குழந்தை பாவத்துல இருந்து எல்லோருக்கும் ஒரு நார்மலான இது போல காட்டிக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா, சொன்னீங்க. வேற யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. தன் தாய் யசோதை கிட்ட அவர் சாதாரண ஒரு குழந்தை மாதிரியே நடந்துக்கிட்டாரு. தன்னுடைய இதை காட்டல பிரபு. சில நேரம் அவங்களுக்கு விஸ்வரூபம் காட்டினாலும் கூட அதை அந்த மாயைக்கு உட்பட்டு அதை மறக்க செஞ்சார் மாதாஜி பிரபுஜி. அவர் ஒரு சாதாரண இந்த உலகத்துல பிறந்திருந்தாலும் அவருடைய லீலைகள் தொடர்ந்து நடந்துச்சு. ஆனா மற்றவர்கள் கிட்ட தான் ஒரு பகவான்கிறத அவர் வெளிக்காட்டுகிறல. எல்லா சூழ்நிலையிலையும் அவரை இறைவனாக தான் இருந்தாரு. அதே இதுதான் இருந்தது அவர்கிட்ட. அந்த ஒரு என்னது அவருடைய சுய இது அப்படியே தான் இருந்துச்சு. ஆனாலும் அது அவர் வெளிக்காட்டல தான் இறைவனாக. சாதாரண ஒரு
கோபியர்களோட சாதாரண ஒரு கோபியராக தான் நடந்துட்டாரு. அம்மா கிட்ட வந்து சாதாரண குழந்தையாக தான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது சொல்ல முடியுமா? எல்லாரும் படிக்கலாம், எல்லாரும் செஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல வரல பிரபு. என்ன மாதாஜி? இந்த ஸ்கிரீன்ல வந்து வேற ஏதோ இல்ல அது வந்து அதான், அதாவது 3வது காண்டத்துல 7வது அத்தியாயத்து 27வது பதம் தான் நம்ம படிச்சோம் இல்லைங்களா? படிக்கணும்னு சொல்லுது. பகவானுடைய ஒரு திருவிடையாளன் பிரபுஜி. அப்ப வந்து பக்தர்களுக்கு அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கிறாரு. எதையும் ஒண்ணு அவர் வந்து அவருக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் அவர் வந்து தெரியாத மாதிரி எல்லாமே செய்வார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி 2வது காண்டத்துல 7வது அத்தியாயம் 27வது வாசிச்சாங்க பிரபு. ஓஹோ, 3வது காண்டம் சொல்லியிருந்தாங்க. இல்ல பிரபு, 2வது காண்டத்துல 7வது அத்தியாயம் முடியலையா? அதுதான் வாசிச்சாங்க பிரபு. அதான் நீங்க வேற ஸ்கிரீன்ல காட்டுறீங்க. என்னமோ பண்ணிட்டு. சரி, ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருக்கு மாதாஜி, அப்படியே பண்ணிக்கலாம். ஒண்ணும் அதான் எனக்கு ஒரே குழப்பம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. 2வது காண்டத்திலயா? ஓகே. எனக்கு ஒண்ணும் புரியல, என்னடா அது. சரி, ஓகே. அதான் உங்க ஸ்கிரீன்ல ஒண்ணு இருக்கு, அவங்க ஒண்ணு வாசிச்சாங்கன்னு நினைச்சேன். அதான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லலாம். என்ன கதை சொன்னா, இப்ப பகவானை பத்தி நம்ம அவருடைய இதை பத்தி சொல்றோம் இல்லையா? என்ன ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா, ராமபிரான் வந்து, அதாவது இப்போ எல்லாமே கும்பகோணம் இந்த மாதிரி யாத்திரை எல்லாம் போறான்னு சொல்லிட்டு இப்ப நான் கேள்விப்பட்டேன். நம்மளுடைய கும்பகோணத்துல போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு கோவில், முக்கியமான கோவில் ஒண்ணு இருக்கு. அது கண்டிப்பா நீங்க பார்க்கணும். ஏன்னா அதை வச்சு நிறைய ஸ்டோரி சொல்லலாம். ஏகப்பட்ட ஸ்டோரி இருக்கு அந்த கதையை சம்பந்தப்பட்ட பகவானை பத்தி வேணும். அந்த கோவில் கும்பகோணத்துல ரொம்ப சிறப்பான கோவில், ஒரு கோவில் இருக்கு. அது என்ன கோவில் யாராவது சொல்ல முடியும்? நிறைய ஆழ்வார்கள் நிறைய ஆலோசனை பண்ணிருக்காங்க, அதையும் பாராயணம் பண்ணிருக்காங்க. 2வது வந்து பாத்தீங்கன்னா சாரங்கபாணி. சக்கரபாணி கோவில் கூட இருக்கு மாதா. சாரங்கபாணி, சக்கரபாணி. சக்கரபாணி கோவில் கூட இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா. ஓகே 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 ஓகே, கரெக்ட். அந்த கோவிலை வச்சு ஒரு கதை கூட சொல்லலாம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு இப்போ 2-3 கதை வச்சிருக்கிறோம். பட் ஆனா இப்போ இதை பத்தி மட்டும் சொல்லலாம், ஒரு கதை மட்டும். அதாவது ராமபிரானும் சீதா பிராட்டியும் லக்ஷ்மணனும் என்ன பண்றாங்க, வனவாசம் போறாங்க. வனவாசம் போயிருக்க டைம்ல, வனவாச டைம்ல, அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு வடுவூர்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் ஒண்ணு இருக்கு. அந்த கிராமத்துல அந்த லக்ஷ்மணன், அப்புறம் சீதா பிராட்டி, ராமன், இந்த கோதண்ட ராமன், அந்த கோலத்துல பகவான் வந்து அவதாரம் கொடுத்து ஒரு விக்கிரகம் ரொம்ப அழகா இருக்கும். அந்த விக்கிரகத்தை பாத்தீங்கன்னா அவ்வளோ காட்சி கொடுக்கும், ரொம்ப அழகா இருக்கும். கும்பகோணத்துல தான் இருக்கு அந்த கோவில். அந்த கோவிலுக்கு போனப்ப கண்டிப்பா பாருங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரசித்தி பெற்றது பாத்தீங்கன்னா, எப்பவுமே சிரிச்ச முகத்தோட இருப்பார் பகவான், ரொம்ப அழகா இருக்கும். அந்த கோவிலோட ஆச்சாரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீநிதி சுவாமின்னு சொல்லுவாங்க. அவர் ஸ்ரீநிதி. எப்பெல்லாம் வந்து பகவானை பார்க்கிறாரு, தரிசிக்கிறாரோ அப்பெல்லாம் ஒரு பாராயணம் பண்ணுவார். ஒரு புதுசா ஒரு ஸ்லோகம் இது பண்ணுவார். அவரே ஒரு கிரியேட் பண்ணுவார். ரொம்ப அழகா பாராயணம் பண்ணுவார். அது மாதிரி அதுக்குன்னு ஒரு ஒரு புக்கே எழுதியிருக்கிறார். என்ன புக்குன்னா புன்னகை ராமாயணம் சொல்லிட்டு ஒரு புக்கே இருக்கு. அவர் ஸ்ரீதரி ரொம்ப அழகா எழுதியிருக்கிறாங்க, ஸ்ரீதரி ராமாயணம் சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு சாதாரண கற்பனைன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு கனவுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு ஒரு காட்சி தெரியுது அவருக்கு. என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துலதான் ராமபிரானும் சீதா பிராட்டி, லக்ஷ்மணன் இவங்க வனவாசம் போயிருக்க டைம்ல ஒரு ஒரு ஆசிரமத்துக்கு போவாங்க. காட்டுல போகும்போது இப்ப அந்திரி இருக்கிறார், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அகத்தியர் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி நிறைய முனிவர்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அந்தந்த முனிவர் ரூம்
மடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு போவார். ஸோ அந்த மாதிரி போகும்போது சுதர்சன் சொல்லிட்டு ஒரு ரிஷி, சுதர்சனர் ஒரு ரிஷி, அவர் என்ன பண்றாரு, அவரோட ஆசிரமத்துக்கு இவங்க 3 பேரும் போறாங்க. ராமபிரான் போறார். போகும்போது அந்த டைம்ல விருந்தோம்பல் கொடுக்குறாங்க. அப்போ அப்போ பகவானே கேட்கிறார் சுதர்சன் கிட்ட, சுதர்சனா எனக்கு நீர் ஆகாரம் கொடு, இல்லைன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது, நாங்க ரொம்ப களைப்பா வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே சுதர்சனர் சொல்றாரு. உடனே சுதர்சனன் ஆச்சாரி என்ன சொல்றாருன்னா, ரிஷி என்ன சொல்றாருன்னா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு. உடனே லட்சுமணனுக்கு கோவம் வந்துச்சு, ஆதிசேஷனுக்கு. அண்ணனும் அண்ணியும் பசிக்குதுன்னு கேக்குறாங்க, வந்திருக்கிறோம், பசிக்கு வந்திருக்கிறோம், நீ கொடுக்குற லட்சணம் இதுதானா, இதான் விருந்தோம்பலா அப்படின்னு கேட்கிறான். ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. உடனே ராமபிரான் அவரை கண்ட்ரோல் பண்றாரு, கொஞ்சம் அமைதியாருன்ட்டு. அப்புறம் உடனே பகவானே கேட்கிறார் சுதர்சன கிட்ட, என்ன சுதர்சனா, சமையல் ஒன்றும் ரெடி ஆகலையா, இது பிரசாதம் ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்கிறார். இல்ல பிரசாதம்லாம் ரெடியா தான் இருக்கு, பட் இது கால நேரம் இல்லை, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு. உடனே அப்படியா என்னன்னு சொன்ன அப்புறம் உடனே விரிவா சுதர்சன் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சூரியன் அஸ்தம் ஆகுது, இந்த நேரத்துல காயத்ரி மந்திரம் சொல்ற நேரம், சந்தியாவந்தனம் பண்ற நேரம், இந்த நேரத்துல உங்களுக்கு பிரசாதம் கொடுத்தா நல்லா இருக்காது இல்லையா, தோஷம் ஆயிடும் இல்லையா, அதுக்காக தானே. ஏன்னா நீங்களே வேதத்தை கொடுத்தவங்க, வேதத்தை கொடுத்துட்டு அதை நாங்க ஃபாலோ பண்ணலன்னா அது அபத்தம் இல்லையா அப்படின்றத பகவானுக்கே சொல்லுவாரு. அப்ப பகவான் சொல்றாரு, கரெக்ட், நீ சொல்றது சரிதான். ஏன்னா அப்ப அது ஒரு லீலை. அது என்ன சொல்ல வர்றாருன்னா, இது நீ எப்படி எப்படி கரெக்டா இருக்க ஃபாலோ பண்ற அப்படின்றத பாக்குறதுக்கு தான் பகவான் இந்த லீலையை கொடுக்குறாரு. இது ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த இன்னும் நிறைய சொல்லலாம் இதுல, இந்த ஸ்டோரியில ஏகப்பட்ட விஷயம் சொல்றாரு. அப்போ சுதர்சனன் என்ன பண்றாரு, சொன்ன உடனே அவர் ஒரு மாதிரி புன்னகை புரிக்கிறார். யாரு, ராமபிரான். அப்போ லட்சுமணகிட்ட சொல்றாரு ராமபிரான், பாத்தியா எப்படி இருக்கான் பார் பக்தன், நீ அகங்காரம் பண்ணிய, ஆனா உன்னால அந்த அகங்காரம் பண்றதே உன்னை மாயத்துல நான் வர வச்சேன், அதை கட்டுண்டு வச்சேன், கரெக்டா அந்த நேரம் டிகரானு கரெக்டா இப்போ உண்மை தெரிஞ்சுக்கிட்டியா, என்னையுமே என் பக்தன் கரெக்டா ஃபாலோ பண்ணுவான், என்னுடைய அனனிய பக்தனா இருக்கவன் கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவான் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்குதான் ராமவிகாரம் பாத்தீங்கன்னா எந்தெந்த நேரத்துல எது எது பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அழகா ஒரு கதை மூலியமா நம்ம கொடுக்குறாங்க நம்ம ஆச்சாரிகள். அதே மாதிரி ராமபிரான் இன்னும் அந்த ஸ்டோரி இன்னும் சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல தான் இந்த கோவில் இருக்கு, நீங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். சீதா பிராட்டியும் இருக்கிறாங்க, அனுமான் இருப்பாரு, லட்சுமணன் இருப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா பகவானை பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு, ஒரு மாதிரி புன்னகை பூஜை. அதுக்காகவே அவருடைய உதட்டுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வெண்ணெய் வச்சிருப்பாங்க பகவான், ரொம்ப அழகா காட்சி கொடுப்பாரு, வெள்ளையா நல்லா இருக்கும். ஸோ அந்த கோவிலுக்கு போனா கண்டிப்பா பாருங்க. அதே மாதிரி இவரு சாரங்கபாணி கோவிலுக்கும் கோமலவல்லி கோவிலுக்கும் கண்டிப்பா போங்க ஸ்ரீரங்கத்துல. அந்த ஸ்டோரி எல்லாம் இருக்கு, நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப 2-3 ஸ்டோரி வச்சிருக்கிறேன், அதுக்கு சொல்றேன் நான். இந்த கோவிலோட சிறப்பு இதுதான். ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த பதம் படிச்சுட்டு நம்ம படிப்போம். தவறா புரிஞ்சுக்காதீங்க, ஏன்னா 2வது அத்தியாயம் தெரியாம 3வது அத்தியாயத்தை பார்த்துட்டு இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. எனக்கு கொஞ்ச நேரம் புரியல, எனக்கு கொஞ்ச நேரம் ஆகுது. சரி, ஓகே. 28வது ஸ்லோகம் யாரு படிக்கிறீங்க படிங்க. ஸ்லோகத்தோட படிச்சுட்டு அந்த பொருளை படிச்சுட்டு அப்புறமா விரிவுரை படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பதம் 20. யத் வை விரஜே விரஜ பசூன் விசதோய பீதா பலாமஸ்து அஜீவயத் அனுக்கிரக திருஷ்டி விருஷ்டயா இச் கர்த்தயேதி விச வீரிய விலோல ஜிஹ்வம் உஜ்ஜடாயிஸ்யத் உரகம் விகரன் ஹிரண்யாம். மொழிபெயர்ப்பு. மேலும் இடைச்சிறுவர்களும் அவர்களது மிருகங்களும் யமுனை நதியின் விஷம் தோய்ந்த நீரை பருகிய பொழுது தமது கருணை மிகுந்த பார்வையார் தமது பிள்ளை பிராயத்தில் பகவான் அவர்களை உயிர்ப்பித்தார். பிறகு யமுனா நதியின் நீரை தூய்மைப்படுத்துவதற்காக விளையாட்டாக அதற்குள் குதித்து விஷத்தை கக்கிக் கொண்டு அங்கு பதுங்கியிருந்த காளிய நாகத்தை அவர் தண்டித்தார். பரமபுருஷரை தவிர வேறு ஒருவராலும் இத்தகைய வீர பராக்கிரமங்களை செய்ய முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதே மாதிரிதான் அந்த விளக்குறை ஸ்ரீல பிரபுபாதாவோட விளக்குறை படிக்க முடியுமா? இந்த புக் இல்லை இப்போ.
இவ்வளவுதான் அதுல இருக்குதுங்க. இல்ல விளக்க உரை இல்ல, விளக்க இல்ல உரை இல்ல பிரபுஜி, சரி, மொழிபெயர்ப்பு ஓகே. மட்டுமே. சரி, இவ்வளவுதான் ஓகே. இருக்கு. சரி, அடுத்ததுலதான் இருக்கு. 29ல படி. படிக்கவா ஹரே பிரபுஜி? கிருஷ்ணா பிரபுஜி. நான் பகவான் வாசிக்கிறேன். பிரபுஜி தற்கர்ம நான் படிக்கிறேன். இதுவே சின்னதா இருக்கு. நான் படிச்சேன். அடுத்தது வேணா அவங்க படிக்கட்டும். இது தத் கர்ம திவ்யம் இவ அந்நிசி நிக்ஷயனாம் தாவக்னி கதி கசிவனே பரிஹ்யாமானே உன்னேஸ்யதி விரஜாம் யதோ அவசிதாந்த காலம் நேத்ரே பிராப்தியா சபோ நதிகம்ய வீர்யா. மொழிபெயர்ப்பு: பகவான் காளிய நாகத்தை தண்டித்து அன்றிரவில் விரஜபூமி வாசிகள் கவலையின்றி உறங்கிக் கொண்டிருந்தபோது உலர்ந்த இலைகளின் காரணமாக காட்டில் தீ பற்றி கொண்டது. இதனால் விரஜவாசிகள் அனைவரும் உறுதியாக மரணத்தை சந்திக்க போகிறார்கள் என்று தோன்றியது. ஆனால் பகவான் பலராமனுடன் தமது கண்களை மூடிக்கொண்டதன் மூலமாக அவர்களை காப்பாற்றினார். பகவானின் உன்னதமான லீலைகள் இத்தவகையாகும். பொருளுரை: இப்பதத்தில் பகவானின் லீலைகள் உன்னதமானவை என்று விவரிக்கப்பட்டுள்ளது. அவரது செயல்கள் எப்பொழுதும் உன்னதமானவைதான் என்பதை கவனத்திற்கு கொள்ள வேண்டும். சாதாரண ஜீவராசிகளிலிருந்து அவர் வேறுபட்டவர் என்பதை இது காட்டுகிறது. ஒரு பிரம்மாண்டமான ஆலமரத்தை அல்லது அர்ஜுன மரத்தை வேருடன் பிடுங்கி எறிதல் மற்றும் கொழுந்துவிட்டெறியும் ஒரு காட்டுத்தீயை கண்களை மூடிக்கொள்வதாலேயே அணைத்து விடுதல் போன்ற செயல்கள் எவ்வித மனித முயற்சியாலும் சாத்தியமாக கூடியதல்ல. இச்செயல்கள் கேட்பதற்கு வியப்பூட்டுவையாக இருந்தாலும் பகவானின் எல்லா செயல்களுமே இப்படித்தான். இது பகவத்கீதையில் 4:9 உறுதி செய்யப்பட்டுள்ளது. பகவானின் அனுமாஷ்யமான செயல்களை யாரெல்லாம் அறிகிறார்களோ அவர்கள் கிருஷ்ணரின் ராஜ்யத்தினுள் நுழையும் தகுதியை பெறுகின்றனர். இதனால் தற்போதுள்ள ஜட உடலை உகுத்த பின் பகவானின் உன்னத லீலைகளை அறிபவன் வீடு பேறு அடைகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த அதாவது பிருந்தாவனத்துல நம்ம போயிருந்தோம். கடைசியா போயிரும்போது பாத்தீங்கன்னா அலிங்க அந்த தாய் நாகத்தை வந்து அடக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம ரொம்ப அழகா நம்ம வந்து இதுவரையும் நம்ம 4 திருப்பி போயிருக்கோம் அந்த இடத்துக்கு. ஆனா ரொம்ப அந்த இடம் போக அங்க போய் இப்ப அந்த இடத்துல அனுபவத்தை பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். அங்க அங்க நிற்கும் போதே நமக்கு வந்து ஒரு பிரமிப்படியும். அந்த அந்த இடம் பகவானுடைய கால் பாதம் பட்ட இடம், லீலை பண்ண இடம். சரி, இப்போ அந்த கலைஞர் பண்ண இடம் ரொம்ப அழகு. இப்போ பாம்பு நாகத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல இது சார் அதை தவறா சொல்லிட்டேன். கும்பகோணத்துல உள்ள சாரங்கபாணி பெருமானையும் கோமனவல்லியை பத்தியும் இது ஒரு ஸ்டோரி. இது வந்து பார்கடல்ல வந்து பாத்தீங்கன்னா பார்கடல்ல வந்து எல்லாமே கடையிறாங்க. கடையும் போது பாத்தீங்கன்னா அப்போ வந்து அமிர்தம் நிறைய கிடைக்குது. அதே மாதிரி விஷமும் வருது இல்லைங்களா? நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி விஷம் வரும்போது பாத்தீங்கன்னா அங்க உள்ள தேவர்களும் அசுரர்களும் வந்து பயப்படுறாங்க. பயப்படுனா அவங்க மேல வந்து ப்ராப்ளம் வருது. அது அந்த விஷம் படுறதுனால அதனால பயந்துகிட்டு இருக்காங்க. இதை உடனே பெருமாள் கிட்ட பகவான் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி விஷம் வந்துட்டே இருக்கு, எங்களால வந்து கடைய முடியல, பார்க்கடலை கடைய முடியல அப்படின்னு. அப்போ உடனே பகவான் என்ன சொல்றாரு, சிவபெருமானை போய் பரமசிவன் கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு. அவருக்கு அதுக்கு அதை கரெக்டான இது பண்ணுவாரு அப்படின்னு. சரி, உடனே பரமசிவன் கிட்ட போய் சொல்றாங்க. பகவான் கிட்ட சொல்ல உடனே பரமசிவன் என்ன பண்றாரு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணு அந்த விஷத்தை வந்து அழகால விஷத்தை வந்து அதை பருகிறார். பருகின உடனே அவங்க எல்லாம் ஹாப்பி ஆயிட்டாங்க. அவங்க எல்லாம் திருப்பும் வந்து பார்க்கடலை கடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சிவபெருமானால முடியல. அதாவது ரொம்ப கஷ்டப்படுறாரு. அது குடிச்சிட்ட பிறகு ரொம்ப சிரமப்படுறாரு. படும்போது அப்போ வந்து சிவகணங்கள்ல கேட்கிறாரு. பரமேஸ்வரன் கேட்கிறார், என்ன இந்த மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்ப சிவகணங்கள்லாம் வந்து சொல்றாங்க, ஒண்ணு ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. அதுல என்ன சொல்ல வராங்க பாத்தீங்கன்னா, முள்ளாலதான் எடுக்கணும். அதனால உங்க கழுத்துல இருக்கிற பாம்பு நாகத்தை வச்சு அந்த விஷத்தை இது பண்ணுங்க, சரி பண்ணுங்க. இப்ப அவங்க சொன்ன பேரு சிவகணங்கள் எல்லாம் சொல்லும் போது கூட அவரு வந்து அது ஒரு சரியான விளக்கம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார், பார்க்கடல்ல கரை ஓரமா அப்படியே நடந்து அப்படியே போயிட்டே இருக்கு. இந்த தேவர்கள்லாம் வந்து அமிர்தத்தை புடிச்சு வந்து ஒரு குடுவையில வைக்கிறாங்க.
அப்ப குடுக்கைய வைக்கும்போது இப்ப நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜாக்கு வந்து ஒரு ஒரு அது என்ன சொல்றது, ஒரு குடத்துக்கு வந்து மேல வந்து ஒரு அன்னம் மாதிரி வரும் தெரியுங்களா? இப்ப நம்ம தண்ணி ஊத்தினா இப்படி ஊத்தும்போது வரும் தெரியுங்களா? அது மாதிரி ஒரு ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சிருக்கிறாங்க. நிறைய அமிர்தத்தை ஊத்தி அங்கங்க வடியில வச்சிருக்கிறாங்க. சோ இது சிவபெருமான் பாக்குறாரு, பரமசிவன் பாக்குறாரு. பார்த்துட்டு அத பருகுனா ஒருவேளை நமக்கு வந்து அந்த இது சரியாயிடுமா அப்படின்றது யோசனை பண்றாரு. ஆனா பரமசிவன் என்ன பண்றாருன்னா அதை குடிக்காம அதை கண்ணாலேயே பார்த்து அதை வந்து அதை பார்த்தாவே கண்ணால பார்த்தாவே வந்து அவருடைய பலன் எல்லா விதமான நோயும் போயிடும், எல்லா விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகம். அந்த அந்த அமிர்தத்தை பருகாம அதை மட்டும் பாக்குறாரு. அந்த அமிர்தத்தை பார்த்துட்டு அப்பவும் வந்து அவருக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு, என்னடா அது ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அந்த இடத்துல அவர் என்ன பண்றாரு, அந்த குடம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த குடத்துல உள்ள அந்த முன்னாடி அந்த காம்பு மாதிரி சொல்றோம் பாத்தீங்களா, அந்த இது அதை பார்த்த உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு ஞானி சொல்றாரு, இது வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக நீங்க அதை உண்டாலும் உங்களுக்கு பிரச்சனை, கம்மியா குடிச்சாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கு. அதனால அந்த குடத்துல உள்ள அந்த குண்டத்துல உள்ள அந்த இதை மட்டும் நீங்க பார்த்தாவே போதும், உங்களுக்கு அது அந்த விஷம் எல்லாம் முறிஞ்சிரும்ன்றத சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, நேரா கும்பகோணம் வர்றாரு. சிவபெருமான் கும்பகோணம் வர்றாரு. ஏன்னா கும்பகோணத்துக்கு என்ன சிறப்புன்னு பாத்தீங்கன்னா குடமூக்குன்னு சொல்லுவாங்க. குடமூக்குன்றது அந்த அந்த குடத்தோட மூக்கு இருக்கு இல்லையா, குடமூக்கு. அந்த குடமூக்குன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது கும்பகோணத்தை தான் குறிக்கும். அந்த நாமமே வந்து குடமூக்குன்றது கும்பகோணத்தை பேர் வச்சுதான் குறிக்கும். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு நம்ம ஆச்சாரிகள். என்ன கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, குடம் என்னால் அதாவது மூக்கு என்றால் வந்து அதாவது கும்பம் என்றால் வந்து பாத்தீங்கன்னா குடம் சொல்லுவோம், கோணம் என்றால் மூக்குன்னு சொல்லுவோம். அதுதான் வந்து குடமூக்கு அப்படின்னு வடமொழியில சொல்லப்படுற வார்த்தை. அது தமிழ்ல வந்து குடமூக்கு, அதாவது சமஸ்கிருதத்துல வந்து கும்பகோணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவர் என்ன பண்றாரு, பகவான் பரமசிவன் என்ன பண்றாரு, கும்பகோணம் வர்றாரு. கும்பகோணத்தை வந்து சாரங்கபாணி கோவில், பெருமாள் கோவில வந்து தரிசிக்க வர்றார். அங்க வந்து அந்த விஷத்தை முடிக்கிறதுக்கான பலன் வந்து விஷயம் வந்து அங்கதான் இருக்கு, குடமூக்குல தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு இங்க வர்றார். இங்க வந்துட்டு வந்து அந்த அமிர்தத்தை பாக்குறாரு. பார்த்தா அந்த 6ஆம் அமிர்தத்தை வந்து பருகாம அதை வந்து அப்படியே அதை அப்படியே பார்த்த உடனே அதை எடுத்து பிடிச்சு பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த விஷம் எல்லாம் முறிஞ்சிட்டு அவரு கம்ப்ளீட்டா அந்த விஷம் முறிஞ்சு. இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த சங்கரபாணி கோவில்ல வந்து பின்னாடி வந்து அவருடைய பகவானுடைய கோவிலுக்கு பின்னாடி பேக் சைட்ல இப்பவும் சிவபெருமானுடைய சிலை இருக்கு அங்க. ஏன்னா பகவானுடைய விக்கிரகத்தோட பின்னழகை பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டே பகவான் வந்து அங்க காட்சி கொடுக்குறாரு சிவபெருமான், பரமசிவன். சோ அந்த கோவில இது ஒரு சிறப்பு அம்சம். ஏன்னா வந்து பாற்கடல்ல அந்த அமுதத்தை சுவை அதை பண்ணி இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த இடத்த சரி பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம் அப்படிங்கிறது. அதுவும் வந்து சாரங்கபாணி கோவில்ல பேக் சைட்ல இது. அதை வேணா போய் பாருங்க, ரொம்ப தரிசிங்க, ரொம்ப நல்லது. இது இன்னும் நிறைய அதை சொல்லலாம், அது நம்ம டைம் இல்லைனால ஒரு சின்ன ஷார்ட்டா அது நான் சொல்ல வருது, அதனால ஷார்ட்டா சொல்லியிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. திருவள்ளூர்ல இருந்து சித்தூர் போற ரோட்ல அங்க வந்து பரமசிவன் வந்து படுத்துன்னு இருக்காரு. அந்த விஷயத்தை குடிச்சிட்டு எல்லா தேவனும் வந்து அவர் காலாண்ட வந்து உக்காந்து இருக்காங்க. அங்க வந்து பெருமாள் கோயில் வைக்கிற மாதிரி பீடை வைக்கிறாங்க எல்லாருக்கும் அந்த இடத்துல. அங்க வந்து அது இல்லாத வந்து இவர் வந்து தம்பதியா இருக்கார், யாரு பகவான். இந்த கல்யாணம் ஆகலாம் நிறைய அந்த இடத்துக்கு போறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது இல்லாம வந்து அந்த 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 கும்பகோணத்துல உள்ள அந்த அவர் அந்த கோயிலுக்கு போனவங்க எல்லாமே திருமங்க ஆழ்வார் ரொம்ப அழகா ஒரு பாசனம் பண்ணியிருக்கிறார், ரொம்ப அழகா இது பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா தன் குடத்தை கிடைத்த மால் அப்படின்றார். தன் குடத்தை கிடைத்த மால் அப்படின்னு ஒரு பாசனம் பண்ணியிருக்காரு திருமங்க ஆழ்வார். ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த பாசனம். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது வெப்பத்தை தணிப்பவராக ஸ்ரீ சங்கரபாணி அதாவது சாரங்கபாணி திகழ்வதால் திருமங்கழ்வாரும் தன்குடத்தை பால் என்று பாடினார். அங்கே தான் என்ற அடமொழி திருமாலில் குளிர்விக்கும் தன்மையை சொல்லுகிறது.
ரொம்ப அழகா இருக்கும் அது. ஏன்னா அந்த கோவிலுக்கு போனா சிறப்பு அது. அதை பாருங்க. இன்னும் இருக்கு அந்த கோவிலோட சிறப்பு. இன்னும் 2 கதை இருக்கு, நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் பதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பதம் 30 வாசுதேவ பிரபு. ஹரே கிருஷ்ணா. गृह्णीदयत्यत् उभयन्दम् अमुष्य माता कल्पं सूदस्य नदु तत्तत् अमुष्य माते यच्छृम्बदोष्य वदने भुवनानि गोपी संवीक्ष्य சங்கீதமனா பிரதீபோதிதாசீத். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். இடையர்குல பெண் கிருஷ்ணரின் வளர்ப்பு தாய் யசோதை தமது மைந்தனின் கரங்களை கயிறுகளால் கட்ட முயன்ற பொழுது கயிற்றின் நீளம் எப்பொழுதும் போதாததாகவே இருந்ததை கண்டாள். இறுதியாக அவள் தம் முயற்சியை கைவிட்ட பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உடனே தமது வாயை திறந்தார். அதற்குள் எல்லா பிரபஞ்சங்களும் அமைந்திருப்பதைக் கண்டு அவளது மனதில் வேறு வகையாக புரிந்து கொண்டார். பொருளுரை. விஷமத்தனமுள்ள குழந்தையாக இருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு நாள் அவரது தாய் யசோதையை தொந்தரவு செய்தார். அவரை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக தாய் கயிறுகளால் குழந்தையை கட்டி போட துவங்கினாள். ஆனால் அவள் எவ்வளவு கயிற்றை உபயோகித்தாலும் அது பற்றாக்குறையாகவே இருப்பதை அறிந்தாள். இவ்வாறாக அவள் களைத்து போனாள். இதற்கிடையில் பகவான் தமது வாயை திறந்தார். அப்பொழுது அன்புடைய தாய் தமது மகனின் வாய்க்குள் எல்லா பிரபஞ்சங்களும் ஒன்றாக அமைந்திருப்பதை கண்டு ஆச்சரியம் அடைந்தாள். ஆனால் கிருஷ்ணரிடம் அவளுக்கு இருந்த ஆழமான பாசத்தால் கிருஷ்ணருக்கு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் பேராபத்துக்களில் இருந்தெல்லாம் அவரை காப்பாற்றுவதற்காக சர்வ வல்லமை பொருந்தியவரான பகவான் நாராயணர் தம் மகனை அன்புடன் பராமரித்து வந்துள்ளார் என்று யசோதா தேவி எண்ணினார். கிருஷ்ணரிடம் யசோதைக்கு இருந்த ஆழமான பாசத்தால் தன்னுடைய சொந்த மகன் முழுமுதற் கடவுளான நாராயணனே என்பதை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. இது பரமபுருஷரின் அந்தரங்க சக்தியான யோக மாயையின் செயலாகும். இந்த யோக மாயை பகவானின் வெவ்வேறு பக்தர்களுடன் பகவான் மேற்கொள்ளும் அனைத்து லீலைகளையும் பூர்ணமானவையாக செய்கிறது. பகவானை தவிர வேறு யாரால் இத்தகைய அற்புதங்களை நிகழ்த்த முடியும்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. உண்மையிலேயே பகவானோட லீலையெல்லாம் சொல்ல போனா அவ்வளவு சொல்லிக்கிட்டே போலாம். ஏகப்பட்ட லீலை கிருஷ்ணா புக்ல. அதுவும் அதாவது நம்மளுடைய பகவத்கீதை எப்படி இருக்கோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா உத்தவ கீதையிலையும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பகவான் வந்து நிறைய உபதேசம் பண்ணியிருக்கிறார். அதுலயும் நிறைய ஸ்டோரிஸ் நிறைய இருக்காது. ஏன்னா ஸ்ரீமத் பாகவத்துலன்னா ஸ்டோரி, ஸ்ரீமத் பகவத்கீதைலன்னா அவ்வளவு ஸ்டோரி இருக்காது. ஆனா அதுல ரொம்ப அழகா ஒரு ஒரு இதுக்கும் அவர் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரியோட ரொம்ப அழகா சொல்லுவார். அதுதான் நம்ம எனக்கு அது ஒரு புரிதல் கிடைச்சது எனக்கு அது. ஏன்னா உத்தவ கீதையில வந்து பகவான் வந்து ரொம்ப அழகா ஒரு சின்ன ஓமை குறிச்சு சொல்லுவார். சொல்லும் போது உத்தவருக்கு ரொம்ப அதே ஒரு இடத்துல கேள்வி கேட்கிறார் உத்தவர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு டைரக்டா சொல்றதோட பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு எப்படி சொன்னீங்களோ, ஆனா அதோட எனக்கு இதுல சொல்லும் போது நிறைய எனக்கு மாற்றங்கள், நல்ல புரிதல் இருக்கு எனக்கு அப்படின்றத உத்தவர் ரொம்ப அழகா அதுல சொன்னார். அதோட இதுதான் நமக்கு இங்க புரிஞ்சுக்கிட்டோம். இல்லைன்னா இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா, அதாவது இந்த 19ஆம் நூற்றாண்டுல ஆரம்ப கட்டத்துல ஒரு ஆச்சாரியர் இருந்தார். அதாவது அந்த கோயிலோட மாடாதிபதி, ஸ்ரீரங்கத்தோட மாடாதிபதி. அவர் வந்து பாத்தீங்கன்னா அப்போ வெள்ளக்கார ஆட்சி இருந்தது. அப்போ அவரு அந்த ஆச்சாரி பேரு பாத்தீங்கன்னா, அதாவது பரத கோவந்தாச்சாரியார் சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த 20 அதாவது என்ன சொல்றதுன்னா 15, 16 அந்த காலகட்டத்துல அவர் வந்து இந்த ஸ்ரீரங்க கோயிலுக்கு முக்கியமான ஒரு மடாதிபதியா இருந்தார். அப்போ அவரை பத்தி கொஞ்சம் ஒரு ஸ்டோரி படிப்போம். அது என்ன காரணம் அப்படின்றத கொஞ்சம் படிப்போம். காவேரி கரையில ஓரத்துல அதாவது கடனேத்தின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஜானகி அம்மாளுக்கும் ரகுநாதன் என்ற தம்பதிகளுக்கு பிறந்தவர் தான் 1829 பிறந்தார் இந்த ஆச்சாரி. 1829 பிறந்தார். அவருக்கு பேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது பரத வேதாந்தாச்சாரியார்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகா வந்து வேதம் படிக்கிறது,
உபநேசங்கள் படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தேர்ச்சி பெற்றார். சிறிய வயதிலேயே, அது சின்ன வயதிலேயே ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டார். இந்த காயத்ரி மந்திரம் எல்லாம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும் அவர் பேசுறது, அது இது பண்றது. ஸோ அதை பத்தி நிறைய படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துல இருக்கும்போது அவருக்கு ஒரு 60 வயசு ஆயிடுச்சு. 60 வயசு ஆகும்போது அவர் என்ன பண்றாரு, திருமலையில போய் தங்குறாரு. திருமலையில போய் தங்கி அங்க திருவேங்கடமுடனுக்கு பாத்தீங்கன்னா தொண்டு பண்றாரு. தொண்டு பண்ணும்போது அதுக்கப்புறம் அங்க இருந்து என்ன பண்றாரு, கும்பகோணம் வர்றாரு. கும்பகோணத்துல குடியேறாரு. கும்பகோணத்துல குடியேறும் போது அப்போ கோமடவல்லி தாயாருக்கிட்டையும் சாரங்கபாணிகிட்டையும் டெய்லி போய் ரொம்ப பக்தி கொடுக்குறாரு. டெய்லி பக்தி பார்த்து அதை ரொம்ப அழகா பாராயணம்லாம் பண்ணி. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துல அவருக்கு 60 வயசு ஆயிடுச்சுங்களா, கொஞ்சம் கண் எல்லாம் கொஞ்சம் மங்காங்க. கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்ச பிறகு உடனே அவரு ரொம்ப வருத்தப்படுறாரு. நான் இன்னும் நிறைய அதாவது முன்னோர்கள் ஆழ்வார்கள்லாம் பாடின அந்த இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் இன்னும் புதுசா நிறைய எழுதணும், வர அடுத்த தலைமுறைக்கு தெரியணும், அதெல்லாம் நான் பண்ண வேண்டிய தொண்டு நிறைய இருக்கு. ஆனா எனக்கு இந்த மாதிரி கண்ணு பார்வை மங்குதே அப்படின்னு சொல்லிட்டு கோமடவல்லி தாயார்கிட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி கஷ்டப்படுறேன்னு அதை சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் உடனே அப்படியே இது பண்ணிட்டு வீட்டுல போய் படுக்கிறார். படுக்கும்போது அவர் கனவுல அவருக்கு ஒரு காட்சி, அதாவது கோமடவல்லி தாயாரே காட்சி கொடுக்குறாங்க. என்ன மாதிரி கொடுக்குறாங்க பாத்தீங்கன்னா, நீ நாளைக்கு இரவு என்ன பண்ணு, திருமணிஞ்ச போது, அதாவது பகவானையும் தாயாரையும் அலங்காரம் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அந்த கவச கோலம், அந்த கவச கோலத்தை கலைச்ச பிறகு அங்க என்ன 2 பேரும் பாரு அப்படின்றாங்க தாயார் கனவுல சொல்றாங்க பரத ஆச்சாரியர்கிட்ட. சரி, உடனே என்ன பண்றாரு, மறுநாள் அதே மாதிரி காலையில போறாரு, போய் பாக்குறாரு. பார்த்தா அதாவது என்ன சொல்றது, திருமணிஞ்ச போது பாத்தீங்கன்னா பெருமாளும் அவரும் அந்த கவசத்தை கலைக்கிறாங்க பாத்தீங்களா. கலைச்சும் போது அதை பார்த்தாவே நோய் உள்ளவங்களுக்கு, இந்த மாதிரி ஏதாவது குறைபாடு உள்ளவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி இதை பார்க்கணுமா, பார்த்தா நினைச்சது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம். அது இந்த கோவில் சிறப்பா சொல்லப்பட்டிருக்காங்க. அதை பார்த்ததுனால அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோலத்தை, பகவான் தாயாரோட கோலத்தை பார்த்த பிறகு ஹரே கிருஷ்ணா, இந்த சவுண்ட் வந்துட்டே கொஞ்சம் மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. அது அந்த கோலத்தை பார்த்த உடனே அவருக்கு அந்த கண் பார்வை ரொம்ப அழகா பிரைட்டா வந்துருக்காரு. ஏன்னா தாயார்கிட்ட அவர் வேண்டினார், என்ன சொல்லியிருந்தார் பாத்தீங்கன்னா, நான் நிறைய விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கு, எனக்கு இதுக்குள்ளவே இவ்வளவுலாம் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு வருத்தப்பட்டாரு. அதுக்கு ஒரு பாராயணமும் ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார், பாடினிருக்கார். அதே மாதிரி அது பாராயணம் பண்ணார் அந்த கோவிலை வச்சு. அதுக்கப்புறம் அந்த இதுல பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறமா அவருக்கு என்னன்னா 76 வயசுல அவருக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல இருந்து ஒரு அழைப்பு வருது. அவருக்கு 76 வயசு ஆகும்போது என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, அங்க ஸ்ரீரங்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் ஆண்டாள் ஆசிரமத்துல மடாபிதியாபதி அவருக்கு நியமிக்கிறாங்க. அவருடைய 76 வயசுல நியமிக்கிறாங்க அவரு. அப்போ அவரு சன்னியாசியும் எடுத்துக்கிறார். அப்புறம் அது பாத்தீங்கன்னா பரமஹம்சரா அவரு பட்டம் கொடுக்குறாங்க. அவரு பரமஹம்சகர் சொல்லிட்டு ஒரு பட்டமும் கொடுக்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு, திரும்ப கும்பகோணம் வர்றார். ஆச்சாரி கும்பகோணத்துல தாயார்கிட்ட சொல்றார், எனக்கு கண்ணு தெரியாம போகுதுன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். என் லைஃப் இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு இதுக்கு மேல ஒரு லைஃப் கொடுத்து, அது இல்லாம ஸ்ரீரங்கத்தோட மடாதிபதியாவது எனக்கு ஒரு பட்டமே கொடுத்து, அதுவும் பரமஹம்சர் சொல்லிட்டு எனக்கு ஒரு பட்டமே கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் தாயே உன்னுடைய அனுகிரகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க ஒரு பாராயணம் பண்றாரு. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாராயணம் எல்லாம், ரொம்ப இது பண்ணுவார். ஏன் சொல்ல வரேன்னா, அது இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, அம்சம். ஏன்னா அந்த கோவில்ல பெரியாண்டவன் போன்ற மகான்கள்லாம் அந்த கோவில்ல சாரங்கபாணி கோவில் பொம்பளவல்லி தாயாரையும் வச்சு நிறைய பாராயணம் பண்ணிருக்காங்க. எனக்கு இது ஒரு அம்சம் ஒண்ணு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றது அந்த இடத்துல ரொம்ப அழகா அவர் பாடிட்டு இருக்கார். பகவானையும் தாயாரையும் வச்சு. அதுதான் அவருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு பகவானுக்கு ஒரு நாமம் சொல்லுவாங்க, மரிசி.
மரிசிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாமம் உண்டு. அந்த நாமத்தை இவர் தான் ரொம்ப அழகா பாராயணம் பண்ணி. ஸோ ஸ்ரீரங்கத்து கோவில்ல இன்னும் சிறப்பு இருக்கு. இது கும்பகோணம் கோவில்ல தரங்கபாணி கோவிலுக்கும் கோமனவள்ளி தாயாருக்கும் உள்ள மகிமை இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா திருமங்க ஆழ்வார்கள்லாம் எல்லாருமே பாராசனம் பண்ணி பாடி இருக்கிறாங்க. நிறைய இதெல்லாம் ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் படிக்க படிக்க பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கும். அதுவும் நம்ம பகவான் சைத்தன்யரும் பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருந்திருக்கிறாங்க. இருந்து அவரும் நிறைய இது பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி அங்க சமஸ்கிருதத்தை பத்தியும் அதே மாதிரி தமிழை பத்தி கூட அங்க அவங்க ஏன்னா அந்த நம்ம இதுலயே பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 10 நாள் அந்த கார்த்திகை தீபம் பாத்தீங்கன்னா 10 நாள் பகல்ல சமஸ்கிருதத்துல பாராயணம் பண்ணுவாங்க. அதே இரவு நேரத்துல தமிழை பாராயணம் பண்ணுவாங்க. நீங்க கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. அங்க கும்பகோணத்துல இது ஸ்ரீரங்கத்துல இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதை பத்தி அடுத்த அந்த ஸ்டோரி சொல்றேன். அது எப்படி நடந்தது. ஏன்னா தமிழுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அது ஏன் சொல்றேன்னா சைத்தன்ய மகாபிரபு பாத்தீங்கன்னா அங்க கும்பகோணத்துல அங்க ஒரு வாரம் தங்கி அந்த கோவில்ல அங்க பண்ணும்போது தமிழ் தான் பாராயணம் பண்ணுவாங்க. அதை அவரு டிரான்ஸ்ஃபர் அதை அது அழகா தெரிஞ்சுக்கிட்டாரு. ரொம்ப அழகா அதுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு பகவான் சைத்தன்யர். அதே மாதிரி அங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கும் போதோடு சரி, தங்கி இருக்கும் போது சரி, அங்க 47 நாள் அங்க 45 நாள் அங்க இருந்தாரு இல்லையா பகவான் சைத்தன்யர். அங்க கூட பாத்தீங்கன்னா தமிழோட அது ரொம்ப அழகா பாராயணம் பண்றத ரொம்ப ஒரு இது பண்ணிக்கிறார். அதுக்கும் அது ஒரு கதை இருக்கு. அதாவது அங்க நடந்த விஷயத்தையும் அதை பத்தி அடுத்த 13 படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 31வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? 31. பிரபுஜி யாராவது படிக்கிறாங்களா இல்லைன்னா படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 31 பதம். தத்தம் சா மோஷ்ய பயாத் வர்ணஸ்ய வாசாத் கோபான் பிலேசு பிகிதான் மயா சுனுஜா அக்னி அப்ருதம் நிசிசயனாம் அதிஸ்ரமேன லோகம் விகுண்டம் உபநேஷ்யதி கோகுலம் ஸ்ம. மொழிபெயர்ப்பு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜன் வர்ணதேவனின் பயத்திலிருந்து காப்பாற்றினார். மேலும் மயனின் மகனால் மலை குகைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இடைச்சீர்வர்களையும் விடுவித்தார். மேலும் பிருந்தாவன வாசிகள் பகல் நேரத்தில் கடுமையாக உழைத்ததால் இரவில் ஆழ்ந்து உறங்கினர். பகல் நேரத்தில் அவர்கள் கடுமையாக உழைத்ததால் ஆன்மீக வானிலுள்ள மிக உயர்ந்த கிரகணத்திற்கு உயர்த்தப்படும் சன்மானத்தை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களுக்கு அளித்தார். உன்னதமான இச்செயல்கள் அவர் கடவுள்தான் என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கின்றன. பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜன் இரவு கடந்து விட்டது என்றென்று தவறுதலாக குளிப்பதற்கு நடு இரவில் யமுனா நதிக்கு சென்றார். அவரை சிறைப்படுத்தி வர்ணலோகத்திற்கு அழைத்து சென்றதால் தம் தந்தையை விடுவிப்பதற்காக முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேரில் அங்கு வருவார். அப்படி வரும்போது அவரை தரிசிக்கலாம் என்று வர்ணதேவன் நினைத்தான். உண்மையில் வர்ணன் நந்த மகாராஜனை சிறைப்படுத்தவில்லை. ஏனெனில் பிருந்தாவன வாசிகள் எப்பொழுதும் கிருஷ்ணரை பற்றியே சிந்திப்பதிலேயே ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் பக்தியோக சமாதியில் முழுமுதற் கடவுளின் மீதான தொடர் தியானத்தில் ஆழ்ந்திருந்தனர். ஜட வாழ்வில் துன்பங்களை பற்றிய பயம் அவர்களுக்கு இருக்கவில்லை. உன்னதமான அன்புடன் பரமபுருஷ பகவானிடம் பூர்ண சரணாகதி அடைந்து அவருடைய சகவாசத்தால் ஆழ்ந்துள்ள பக்தர்கள் ஜட இயற்கையின் விதிகளால் ஏற்படுத்தப்படும் துன்பங்களிலிருந்து விடுபடுகின்றனர் என்று பகவத்கீதை உறுதி செய்கிறது. பிருந்தாவன வாசிகள் தினந்தோறும் தங்களுடைய கடினமான உழைப்பில் தீவிரமாக ஈடுபட்டிருந்ததால் இரவில் அவர்கள் மெய்மறந்த உறக்கத்தில் ஆழ்ந்தனர். எனவே உண்மையில் தியானத்திற்கோ அல்லது மற்ற ஆன்மீக செயல்களுக்கோ செலவிடுவதற்கு மிக குறைவான நேரத்தை மட்டுமே அவர்கள் பெற்றிருந்தனர். ஆனால் மிக உயர்ந்த ஆன்மீக செயல்களில் மட்டும் அவர்கள் ஈடுபட்டிருந்தனர் என்பதுதான் உண்மை. அவர்களால் செய்யப்பட்ட அனைத்தும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் தொடர்புடையவையாக இருந்ததால் அவை உன்னதமானவையாக மாற்றப்பட்டன. இதுவே பக்தி யோக முறையின் அனுகூலமாகும். ஒருவன் தனது கடமையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சார்பாக நிறைவேற்ற வேண்டும். இதனால்
அவனுடைய செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணரை பற்றியோ எண்ணத்தில் ஊறிவிடும். இதுவே ஆன்மீக உணர்வின் மிக உயர்ந்த சமாதி நிலையாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த அதாவது பகவானுடைய நேற்று கூட ஒரு ஒரு கிளாஸ்ல அட்டன் பண்ணும்போது இதை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. சமாதி நிலையை பத்தி கடைசியில் சொன்னீங்களா இதை பத்தி. இப்ப அஷ்டாங்க யோகத்துல நம்ம 6வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிச்சிருக்கிறோம். 6 விதமான 8 விதமான அம்சங்கள் மூலியமா நம்ம வந்து அஷ்டாங்க யோகத்தை நம்ம செய்வோம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா இந்த கலிகாலத்துல வந்து அது மாதிரி அந்த மாதிரி அஷ்டாங்க யோகத்தை பண்ண முடியாது. நம்ம கீதையிலேயே பகவானும் வந்து அது உபதேசம் பண்ண கூட பாத்தீங்கன்னா அது ரொம்ப கடினமான செயல் அப்படின்னு பகவானே கொடுத்துருக்கிறார். எல்லா பதத்திலையுமே அவர் கொடுத்துன்னு வர்றாரு. 34 தான். அதனாலதான் அர்ஜுனனே வந்து பகவான் கிட்ட கேட்கிறான், மனதை கண்ட்ரோல் பண்ண முடியல கிருஷ்ணா அப்படின்னு கேட்கிறான். 35, 36 பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா அந்த சமாதி நிலை சொல்லும் போது அந்த நிலை அடையணும்னா நம்ம வந்து அந்த 7 விதமான நிலையை நாம அதை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா பகவானுக்கு. அதே பகவான் சைத்தன்யர் வந்து என்ன சொல்றாரு, ரொம்ப அற்புதமா என்ன சொல்றாரு, நீ அந்த மாதிரி பக்தி எல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. பகவானுக்கு கீர்த்தனை பண்ணுங்க, பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லுங்க, எல்லாருமே ஜபம் பண்ணுங்க, பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்ற. நம்ம சில பிரபுபாதா நமக்கு 16 ரவுண்டு பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் 16 பண்ணுங்க. அதுக்கு மேல பண்ண நமக்கு நிறைய விஷயங்கள் மாற்றம் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா. சரி, இதுல இந்த ஸ்ரீரங்கத்து கோயிலை பத்தியும் அந்த கும்பகோணத்தை பத்தியும் சிறப்பு ஏன் சொல்றேன்னா, இப்ப நம்ம எல்லாருமே வந்து நிறைய பேர் கும்பகோணம் போறாங்க, அதே மாதிரி ஸ்ரீரங்கம் போறாங்க, அப்படின்றது மதுரைக்கு போறாங்க, நம்ம குரு மகாராஜா தரிசிக்க போறாங்க. ஸோ அதனால வந்து இதை இந்த ஸ்டோரி சொல்ல வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா இதை பத்தி பாகவதை பத்தி நம்ம ஓரளவு சொல்லணும் இல்லைங்களா. சரி, இப்ப ஸ்ரீரங்கத்தை பத்தி ஒரு சின்ன ஒரு இதை வந்து கும்பகோணம் கோயிலை வச்சு, அதாவது சாரங்கபாணி கோயிலை வச்சு நம்ம இந்த கதை வரும். ரொம்ப நல்லா அற்புதமா இருக்கு. ஏன்னா கார்த்திகை தீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு என்னன்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கு தான் கார்த்திகை தீபத்துல ரொம்ப அழகா இது பண்ணுவாங்க. கந்த சிஷ்டின் கவசம் பண்றது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. ஆனா ஸ்ரீரங்கத்துல ஒரு ஒரு ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்ரீரங்கத்துல உள்ள கோயில்ல உள்ள ஒரு இருக்கிறவங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க சக்கரத்தாழ்வாருக்கு முன்னாடி சொக்கப்பானைன்னு சொல்லிட்டு ஒரு பானை வச்சு அங்க வந்து எரி ஊட்டுவாங்க. எரி ஊட்டி அதை வந்து இது பண்ணுவாங்க. அது வந்து எப்பவுமே வழக்கம், இப்பவும் அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி படும்போது திருமங்க ஆழ்வார் வந்து ரொம்ப அழகா வந்து எம்பெருமானை பத்தி ரொம்ப அழகா ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அது என்ன இது பாத்தீங்கன்னா திருநெடு தண்டகம் சொல்லுவாங்க. திருநெடு தண்டகம் அப்படின்றது அது 30 பாராசனம் இது பாசனம் பாடியிருக்கிறார். யாரு? திருமங்க ஆழ்வார். அந்த இடத்துல அந்த மாதிரி பாசனம் பண்ணும்போது பகவான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து அவருக்கு உனக்கு என்ன வர வேணும், ஏன்னா 30 அது எப்படி பண்ணியிருக்காரு, தமிழ்ல பாடியிருக்கிறாரு. திருமங்க ஆழ்வார் தமிழ்ல பாராயணம் பண்ணியிருக்காரு, பாசனம் பண்ணியிருக்காரு. அப்ப பண்ணும்போது உனக்கு என்ன வர வேணும் அப்படிங்கிறார். அப்ப அவர் சொல்றார், மார்கழி மாதத்துல அத்தியானம் பண்றாங்க பார்த்தீங்களா, உற்சவத்துல வந்து பகல் பொழுதுல வந்து வடமொழியில பண்ணட்டும், இரவுல வந்து தமிழ்ல பண்ணட்டோம்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே பகவான சொல்றாரு, அந்த வரம் கொடுத்துடுறாரு. சரி, ஓகே, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் பாத்தீங்கன்னா கோவில்ல ஸ்ரீரங்கத்துல வந்து பகல்ல வந்து வடமொழியில பண்ணுவாங்க, இரவுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல தான் வந்து பாசனம் பாடுவாங்க. 30 பாசனம் திருமங்காழ்வார் பாசனம். ஆனா இது என்ன ஆச்சுன்னா, இப்போ நம்ம பகவத்கீதையை வந்து கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகவான் வந்து சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணார். பண்ண பிறகு அதுக்கப்புறமா அது என்னாச்சு, ராமபிரான் காலத்துக்கு பிறகு அது என்னாச்சு பாருங்க, அந்த பகவத்கீதை ஞானம், அந்த விஞ்ஞானம் எல்லாரும் சரியா ஃபாலோ பண்ணாமனால்தான் பகவான் ராதயுகத்துல அவதாரம் கொடுத்தாருன்றதை நம்ம தெரிஞ்சிருக்கோம். திரும்பவும் பகவத்கீதையை பகவான் வந்து உபதேசம் பண்றார் அர்ஜுனனை. அது மாதிரி அங்க வந்து திருமங்காழ்வார் பாடின அந்த பாசனம் வந்து சரியாவே ஃபாலோ பண்ணாம விட்டு இருக்காங்க. அப்போ நாதமுடின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆச்சாரி, அவர் எங்க இருக்காருன்னா கும்பகோணத்துல இருக்கிறவர். அவர் அந்த ஸ்ரீரங்கத்துல வந்திருக்கிறார். வந்திருக்கும் போது இந்த பாசனம் பண்ணாம விட்டுருக்கேன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன 4000 திவ்யம், அந்த 4000 திவ்யம் கூட விட்டாங்க, அதையும் சரியா யாரும் ஃபாலோ பண்ணல. எப்படி ராமபிரான் காலத்துக்கு முன்னாடி எப்படி இது நம்மளுடைய பகவத்கீதையை எல்லாம் படிக்காம விட்டாங்களோ, அதே மாதிரி இதை சரியா ஃபாலோ பண்ணாம விட்டாங்க அந்த காலகட்டத்துல.
அப்ப அவருதான் என்ன பண்றாரு, நாதமுனி என்ன பண்றாரு, ஸ்ரீரங்கத்துல இருந்து ஆறாமுருதே அப்படின்றத நாலாயிர திவ்யத்துல வந்து அந்த ஒரு ஒரு பாரசனம் ரொம்ப அழகா இருக்கும். அதை அவர் பாட ஆரம்பிச்சார். பாட ஆரம்பிச்சு அதை வேண்டி ரொம்ப அழகா வந்து அதை பண்ணார். அதுக்கப்புறமா வந்து அந்த 4000 பாசுரங்களையும் மீட்டு தந்தார். யாரு, நாத நீர். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதை வந்து மீட்டு கொடுத்திருக்கார். யாரு, நாதமுனிவர் வந்து அழகா மீட்டு கொடுத்தார். இது யாருடைய கருணைன்னு பாத்தீங்கன்னா, தாயார் இருக்காங்களா, கோமலி தாயாரும் பகவானும் சாரங்கபாணி பகவானும் வந்து அவர் கனவுல வந்து இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி சொல்லி அவர் பண்ணி ரொம்ப அழகா வந்து ஒண்ணு ஒண்ணா தேடி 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 எடுத்து அங்க ஸ்ரீரங்கத்துல போயிட்டு அதை பாராயணம் பண்ணி திரும்பவும் அந்த நடைமுறையை திரும்ப கொண்டு வந்தார் இது நாதமுனிவர். இப்போ வந்து இப்போ அது திரும்பவும் அதை கரெக்டா வந்து ஃபாலோ பண்றாரு. எப்படி பகவானு எந்த மூலியமா அதை கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் அதுக்கு ஒரு நாமமே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வேதம் வந்து பாத்தீங்கன்னா, கோன்னா வேதம் சொல்லுவோம் நாம, கோவிந்தான்னா வேதத்தை அதாவது வல்லவர். கோவிந்தன் சொல்றது வல்லவர், அதுதான் கோவிந்தம் பத்தையா நமக அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் இவர் மூலியமா வந்து திரும்பவும் அதை அந்த தமிழையும் கொண்டு வந்திருக்கார். ஏன்னா தமிழும் வந்து அதே மாதிரி வடமொழி அது சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்து அங்க வந்து பாராயணம் பண்ண வச்சிருக்கிறார் இவர் மூலியமா. ஏன்னா அந்த அந்த ஏன் சொல்ல வரேன்னா, கும்பகோணத்துல உள்ள கோவில்ல வந்து அவ்வளோ விசேஷமான கோவில். அது கண்டிப்பா தரிசனம். அந்த கோவில்ல ஒரு விக்கிரகம் ஒரு கதை சொல்லும். சாரங்கபாணி கோவில்ல உள்ள ஒரு விக்கிரகத்துக்கும் ஒரு கதை இருக்கு. அதே மாதிரி எங்க பார்த்தாலும் எங்குமே இருக்காது நம்மளுடைய விஷ்ணுவோட பிரம்மாவுடைய விக்கிரகம் இருக்காது. ஒரு கண்ணாடி இருக்கும், இந்த மாதிரி ஏதோ இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா அது விக்கிரகம் இருக்காது அங்க பிரம்மாக்கு. ஆனா அங்க வந்து அவரை பத்தி ஒரு விக்கிரகம் இல்லாத ஒரு கோவில் இருக்கும். அது உள்ள மூலஸ்தானம் மாதிரி இருக்கும். ஆனா அங்க விக்கிரகமே இருக்காது. அங்கேதான் பிரம்மா இருப்பாரு. ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த கோவில்ல சிறப்பு இருக்கு. ஒரு விக்கிரகத்துக்கும் ஒரு துவாரபாலகருக்கும் அங்க வந்து கதை இருக்கு. பிரபுஜி, ஆனா சமயபுரம் பக்கத்துல பிரபுவுக்கு அவருக்கே ஒரு கோயில் இருக்குமா பிரபுஜி? யாருக்கு? பிரம்மாக்கு. பிரம்மாவுக்கு அங்க நிறைய இது திருப்பட்டூர் பிரபுஜி, திருப்பட்டூர் திருப்பட்டூர் மாதாஜி, பிரம்மாக்கு கோயில் இருக்குது. பிரம்மா கோயில் இருக்கு அங்க ஒரு இடத்துல தான் இருக்கு. ஆமா. சோ அந்த மாதிரி நம்ம தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அது வந்து சொல்லலாம். ஏகப்பட்ட பொக்கிஷம், ஆன்மீக பொக்கிஷம் கொட்டி கிடக்கு. நம்ம அதெல்லாம் தூர் வாராம கிடக்கிறோம். தூர் வாரணும், எல்லாத்தையும் தூர் எடுக்கணும். அதுக்கெல்லாம் யாரு காரணம்? நாம தான் காரணம். நாம தான் வெளியே எடுக்கணும் எல்லாத்தையும். நிறைய பொக்கிஷம் அந்த கும்பகோணத்தை சுத்தி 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 ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பார்க்க போனீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது ஸ்ரீரங்கத்துக்கும் கும்பகோணத்துக்கும் அவ்வளவு கனெக்டிவிட்டி. அந்த மாதிரி நிறைய அந்த காலத்துல ஆச்சாரிகள்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. நிறைய இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த வாரம் பார்ப்போம். 32வது பதம் அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தோட கேட்கலாம். ஹரே வாஞ்ச கல்பத்தராய கிருபசிந்தேவ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்த விஜய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே. டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.